அஸ்ஸலாமு அலைக்கும். வெல்கம் டு ஜானா விலாக்ஸ். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஹோப் எல்லோரும் நல்லா இருக்கீங்கன்னு சொல்லி நம்பி இந்த வீடியோ ஸ்டார்ட் பண்ணுறேன். இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, மெரினா பீச் ஏர் ஷோ தான் வந்திருக்கோம். ஸோ இதுக்காகவே மார்னிங் எழுந்து சீக்கிரமாக பிரேக்ஃபாஸ்ட்லாம் பண்ணி முடிச்சுட்டு இது சீக்கிரமாக வந்து இங்கே வந்து பார்த்தா எங்களுக்கு முன்னாடி சரியான கூட்டம் வந்திருக்கு. ஸோ ஹாப்பி பி வெல்கம் டு சென்னை அந்த மாதிரி இருந்துச்சு இந்த சினாரியோ பார்த்தா. ஸோ சரியான கூட்டம், எல்லாமே இத்தனை பேர் வந்து இந்த ஷோ பார்க்குறதுக்காக வந்திருக்காங்க. ஸோ செம்ம எக்ஸைட்மெண்ட்டாகவே இருந்துச்சு. இன்றைக்கி பார்த்திங்கன்னா வெயிலும் செம்மையாக இருந்துச்சு. இந்த கடுப்புலேயே வெயில் கடுப்புலேயே நாங்கள் ஷோவை பார்த்துட்டே இருந்தோம். ஸோ நிறைய என்னால் கிளிப்ஸ் எடுக்க முடியல. அது அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து வச்சுருக்கேன். ஸோ நேரில் பார்க்குறதுக்கு செம்ம எக்ஸைட்மெண்ட்டாகவும் ஃபன்னாகவும் இருந்துச்சு. ஸோ நல்லா ஷோ இருந்துச்சு. ஹிட் ஆஃப் த ஷோன்னு கூட சொல்லலாம். ஸோ இந்த ஷோ முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்தா சரியான கூட்டம். ஸோ கொஞ்சம் கூட்டம்லாம் போனதுக்கப்புறம் ஈவினிங்காக கழித்து நாங்கள் ஃபீனிக்ஸ் மாலுக்கு கிளம்பி போயிட்டோம். ஏன்னா இன்றைக்கி தான் லாஸ்ட்டு ஹாலிடேன்னு சொல்லிட்டு இந்த ஃபுல் டே கொஞ்சம் ஊர் சுற்றிட்டு நல்லா விளையாட்டு வீட்டுக்கு போகலான்னு சொல்லிட்டு ஈவினிங்காக போயிட்டு பார்த்திங்கன்னா ஃபீனிக்ஸ் மாலில் போயிட்டு கொஞ்சம் கிட்ஸ் கூட ஃபன் சிட்டியில் போயிட்டு கேம் எல்லாம் விளையாடின்னு இருந்தோம். இங்கே பார்த்திங்கன்னா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான வாட்டர் கேம்ஸ் எல்லாம் வச்சுருந்தாங்க. ஸோ கிட்ஸ்க்கு வந்து அட்ராக்டிவாகவே இருந்துச்சு. ஸோ இதுக்காகவே இங்கே டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம் வந்து நல்லா இங்கே டைம் ஸ்பெண்ட் பண்ணிகிட்டே இருந்தோம். ஸோ இன்னும் நீங்கள் என் சேனலில் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கண்டிப்பாக லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என் ஃபுல் வீடியோஸும் பாருங்கள், எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் எனக்கு ஃபர்தர் அப்டேட்ஸ் பண்ணி விலாக்ஸ் எல்லாம் போடுறதுக்கு இன்ட்ரெஸ்டிங்காகவே இருக்கும். ஹிபாவும் ஃபுல் கேம் ஆன் மோடில் இருந்தாங்க. ஹிபா ரயான் எல்லாம் செம்மையாக விளாட்னு இருந்தாங்க. ஸோ ஃபுல் டே இன்னும் எங்களோட சண்டே இப்படி தான் ஃபுல் டே இங்கே போயிடுச்சு. ஸோ இன்னும் நீங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கண்டிப்பாக டூ சப்ஸ்கிரைப் மை சேனல். தேங்க்யூ ஃபார் வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் டூ